welcome back to our channel Get Girlified. Tibetan street food is one of the famous recipe and it's basically famous all over North India. இப்போ இருக்க generation kids எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. Yes, it is momos, vegetable, chicken, mutton எல்லா varieties-மே அவைலபிளா இருக்கு. நீங்க சில techniques and ingredients மட்டும் தெரிஞ்சா அது வீட்லயே பண்ணி காமிச்சு உங்க கிட்ஸ்க்கு கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அதையெல்லாம் எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு கப் ஆனியன், ஒரு கப் பீன்ஸ், ஒரு கப் கிரேட்டட் கேரட், ஒரு கப் கிரேட்டட் கேபேஜ், அப்புறம் கொஞ்சமாக கொரியாண்டர். வெஜிடபிள்ஸ் எல்லாம் இப்போ தனியாக வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் 2 cups ஆஃப் மைதா எடுத்துகிட்டு அது கூட 1 glass ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. 1 teaspoon ஆஃப் சால்ட் சேர்த்துட்டு 4 spoons ஆஃப் ஆயில் சேர்த்துட்டு ஒரு நல்ல சப்பாத்திக்கு மாவு பண்ணிடுற மாதிரி நல்லா பீட் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து சாஃப்டான டவ்வை ப்ரிப்பேர் பண்ணி எடுங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம 10 balls செப்பரேட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் ஒவ்வொரு பாலாக எடுத்து ஃபைன் ஷீட்டாக சப்பாத்தி கல்லில் ரோல் பண்ணி ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டஃபிங் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 tablespoons ஆஃப் ஆயில் அண்ட் 1 spoon ஆஃப் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிச்சதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருந்த ஆனியன்ஸ் ஆட் பண்ணி அது நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன்ஸ் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கிரேட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸாக ஒன்றா ஆட் பண்ணுங்க. பார்க்கவே ட்ரை கலரில் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குல்லங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அது கூட சாப்டு கொரியாண்டர் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் 1 teaspoon ஆஃப் சால்ட் அண்ட் 1 teaspoon ஆஃப் எவரெஸ்ட் சாட் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன சாட் மசாலா வேணால் யூஸ் பண்ணலாம். இது திரும்பி 2 minutes ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் தனியாக அசைடாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் மோமோஸ்க்கான டொமேட்டோ சாஸ் ப்ரிப்பேர் பண்ணணும். டொமேட்டோ சாஸ் ரெசிபி நம்ம ஆல்ரெடி பாஸ்தா வீடியோவில் வந்து உங்களுக்கு பண்ணி காமிச்சிருந்தோம். நீங்கள் பார்க்கலன்னா கார்ட்ஸில் ஆட் பண்ணுவோம், பார்த்துருவாங்க. சாஸ்க்கு டொமேட்டோஸ் அண்ட் சில்லி குக் ஆகிட்டு டைமிங்கில் நம்ம ரோல் பண்ணி வச்ச ஷீட்டை ஒன்றா எடுத்து அதில் வந்து தேவையான அளவு குவான்டிட்டி ஸ்டஃபிங் உள்ள சென்டரில் ஃபில் பண்ணிவிட்டு சைட்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம சாரீ ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு ஃபோல்டிங்ஸாக நம்ம இன்வர்டாக ஃபோல்ட் பண்ணிகிட்டே வரப்போகிறோம். ஃபோல்டிங்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ட்விஸ்ட் மட்டும் பண்ணிங்கன்னா ரைட்டோ லெஃப்ட் சைட் பண்ணிங்கன்னா மேலே அட்டாச் ஆகிடும். ஸோ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பனானா லீஃபில் கீழே ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையுமே இதில் அரேஞ்ச் பண்ணி ஒரு இட்லி குக்கரில் ஒரு 20 minutes வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். பனானா லீஃப் உங்களுக்கு கிடைக்காது ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. நீங்கள் ஜஸ்ட் இட்லி குக்கரில் இருக்க பிளேட்லேயே டேரெக்டாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். மோமோஸ் குக் ஆகிட்டு இருக்க டைமிங்கில் நம்ம சாஸ்க்கு சாட்டே பண்ணிடலாம். ஸோ பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 tablespoon எண்ணெய், 1 spoon கடுகு, 5-6 சின்ன வெங்காயம், 6 பூண்டு, 3 துண்டு இஞ்சியை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது கூட டொமேட்டோ பியூரி ஆட் பண்ணி 1/2 glass ஆஃப் வாட்டர் சேர்த்து ஒரு 2 minutesக்கு வெயிட் பண்ணால் கொதிக்கிற வரைக்கும். இந்த ஸ்டேஜில் 1 teaspoon ஆஃப் சால்ட் அண்ட் 1 teaspoon ஆஃப் சுகர் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைச்சோடனே அதை வேறு பல்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், டொமேட்டோ சாஸ் ரெடி. நீங்கள் சாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக மோமோஸும் ரெடியாக இருக்கும். அதை எடுத்து ஹாட்டாக உங்கள் கிட்ஸ்க்கு சர்வ் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.